இடத்துல அல்லாஹ்ட்ட துஆவும் செய்யணும். மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களா இல்லையா? ரப்பி ஷ்ரஹ் லி ஸத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி. ஒரு விஷயம் இதை எப்படி செய்யறதுங்கிற அறிவு நாலேஜ் நமக்கு கிடைக்கல. அறிவை அல்லாஹ் தான் கொடுக்கணும். அந்த பிரச்சனையில இருந்து தீர்வு அல்லாஹ் தான் கொடுக்கணும். பூட்டு இருக்கு, அந்த பூட்டுக்கு சரியான சாவி எதுங்கிறது தெரிஞ்சா பல சாவிகள்ல அந்த சாவி எதுன்னு தெரியும் போது அழகா திறந்து உள்ள போயிடலாம். எனவே குழப்பத்துல, கூச்சல்ல, மனக்கசப்புகளுக்கு மத்தியில நாம நம்மை கொஞ்சம் பரிசோதிச்சு பார்க்கணும். அப்ப அந்த சிந்தனைய தெளிவான முடிவெடுப்பதற்கான அறிவாற்றல, உள்ளத்தினுடைய இறுக்கத்தை லேசாக்குறதற்கான வாய்ப்பு அல்லாஹ்ட்ட இருக்கு. அதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ரப்பி ஷ்ரஹ் லி, யா அல்லாஹ் ஸத்ரி, என்னுடைய உள்ளத்தை நீ விரிவுபடுத்து. சின்ன குறுகிய வட்டத்துக்குள்ள இருக்கேன் நான். ஒரே ஒரு சிந்தனையோட, ஒரே ஒரு யோசனையோடய நாம போய்கிட்டு இருந்தோம்னா அதுல இருக்கிற பல விஷயங்கள், பல நலவுகள் தெரியாம போயிடும். என் உள்ளத்தை விரிவுபடுத்து, பெருசுபடுத்து, பிரகாசமாக்கி கொடு, இதயத்தை நீ பிரகாசப்படுத்து அப்படின்னு கேட்டாங்க. கேட்டுக்கிட்டே இருக்கணும் அல்லாஹ்ட்ட. அது வியாபாரமா இருக்கலாம், குடும்ப வாழ்க்கையா இருக்கலாம், பொதுமக்களுக்கான பணிகள்ல இருக்கலாம். எப்படி இருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் இதய பிரகாசம் தேவை, இதயத்திலே தெளிவு தேவை. எனவே அந்த தெளிவு கிடைப்பதற்கு ரப்பி ஷ்ரஹ் லி ஸத்ரி, இறைவா என்னுடைய சதுரை நீ லேசாக்கி விடு, தெளிவுபடுத்தி விடு. வ யஸ்ஸிர் லி அம்ரி, என்னுடைய காரியத்தை எனக்கு லேசாக்கி கொடு. என்னுடைய காரியம் எனக்கு கடுமையாகிடக்கூடாது, அது என் தலையில மிகப்பெரிய பாரமாயிடக்கூடாது. பல கோடி கடன் இருந்தாலும் நான் ராகத்தா வாழணும், கடனையும் நிறைவேற்றணும். இவ்வளவு கடன் இருக்கே அப்படின்னு சோர்ந்து போய் ஓரமா உட்கார்ந்து எந்த வியாபாரமும் செய்யாம நம்மை நாமே பலகீனமாக்கி நம்மை அழித்துக் கொள்ள கூடாது. கடன் ஏற்பட்டுச்சு, கடனை தீர்ப்பதற்கான சக்தி என்கிட்ட இல்ல, அல்லாஹ் உன்கிட்ட இருக்கு. கோடி என்ன, அதை விட பன்மடங்கு இருந்தாலும் அதை தீர்ப்பதற்கான ஹசானா உன்கிட்ட இருக்குன்னு அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைக்கணும். அந்த தவக்குல் வைக்கணுங்கிற சிந்தனையை தர்றதுக்கு அல்லாஹ்ட்ட நாம கையேந்தணும். எனவே வ யஸ்ஸிர் லி அம்ரி, இறைவா என்னுடைய காரியத்தை எனக்கு லேசாக்கி கொடு.